ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான கற்பூரவள்ளி மசால் டீ தாங்க பார்க்க போகிறோம். இதுவரையும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ டீ போடுறதுக்கு பால் எடுத்து நல்லா காய வச்சுட்டு இருக்கிறேன். பால் இங்கே ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மசால் ஜாமான்லாம் தட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துகிட்டு நல்லா தட்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு சின்ன பீஸ் சுக்கு சேர்க்குறேன். உங்கள்கிட்ட சுக்கு இல்லை அப்படின்னா இஞ்சி சேர்த்துக்கலாம். சுக்கு இருந்துச்சு அப்படின்னா சுக்கே சேர்த்துக்கோங்க. சுக்கு சேர்த்துட்டு நல்லா தட்டியாச்சு. இப்போ 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் பட்டை எல்லாத்தையுமே நல்லா தட்டிக்கோங்க. உங்களுக்கு நல்லா தொண்டை கரகரன்னு இருக்குது, பயங்கரமாக சளி பிடிச்சிருக்கு அப்படிங்கும் போது இந்த டீயை குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கற்பூரவள்ளி இலை ஒரு 4 இலை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட நல்லா நான் தட்டிக்கிட்டு இருக்கிறேன். அந்த கற்பூரவள்ளி இலையில் உள்ள சாறு எல்லாம் நல்லா இறங்கணும், நல்லா அந்த மசால் ஜாமானோட ஒன்றாகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே மசால் டீலாம் அப்லோட் பண்ணியிருக்கோம், அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ பால் நல்லா கொதிச்சு வருது. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எந்த பிராண்ட் டீ தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக டீ குடிப்பீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் டீ பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ டீ தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் நம்ம. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக பனங்கல்கண்டு சேர்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். பனங்கல்கண்டை நீங்கள் லாஸ்ட்டாக சேர்க்கணும், இப்பயே சேர்த்தா திரிஞ்சிரும். இப்போ நம்ம தட்டி வச்ச அந்த மசால் ஜாமான்லாம் சேர்த்துருக்குறேன். இந்த மசால் ஜாமான்லாம் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். பால் திரியாது, நீங்கள் பயப்பட வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா கொதிக்கணும். பிள்ளைங்களுக்கெல்லாம் மூக்கு ஒழுகுது, ரொம்ப தொண்டை கரகரன்னு இருக்குது, ரொம்ப நெய்ன்னு அழுகுறாங்க அப்படிங்கும் போது இந்த மாதிரி டீ போட்டு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இதே நீங்கள் பால் சேர்க்காம தண்ணியில் கூட இதே ஜாமானை நீங்கள் சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா கஷாயம் மாதிரி இருக்கும். நம்ம கஷாயம் மாதிரி குடிக்க சொன்னால் பிள்ளைங்க குடிக்க மாட்டாங்க, டீ மாதிரி போட்டு கொடுத்தா குடிப்பாங்க. நமக்கே அப்படி தான் இருக்கும். அதனால நம்ம டீ மாதிரி கூட போட்டு குடிச்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டீயை வாரத்தில் 3 வாட்டிக்கு மேலே யூஸ் பண்ண வேணாம், ரொம்பவும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. நமக்கு ஆவி பறக்க ரொம்ப ஹெல்த்தியான கற்பூரவள்ளி மசால் டீ அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நல்ல சளி பிடிச்ச நேரத்தில் நீங்கள் இதை குடிச்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.